அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் எவ்ரிவன், நான் உங்கள் குக்கிங் குயின் ரோஷி. இன்றைக்கி நாங்கள் இந்த வீடியோவில் என்னோடய OTG ஓவன் அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ, அது கூடவே கிரில் ஃபிஷ் எப்படி செய்கிறதுன்னு சொல்லியும் நாங்கள் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வாங்கிக்கிற அவனோட பிராண்ட் பார்த்திங்கன்னா நேஷனல் பிராண்ட். இது வந்து மேட் இன் மலேசியா. இந்த பாக்ஸோட ஒரு சைடில் வந்து அந்த அவனோட பார்ட்ஸ் என்ன அதோட ஃபங்க்ஷன் சம்மந்தமாக கொடுத்துருக்காங்க. அது கூட 1 இயர் வாரண்டியும் கொடுத்துருக்குறாங்க. இந்த அவனோட கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னு சொன்னால் 30 லிட்டர், அதாவது கிலோகிராம்ஸில் சொல்ல போனால் 2 கிலோகிராம்ஸ் கெப்பாசிட்டி உடையது. இந்த ஓவன் பார்த்திங்கன்னா இது ஒயிட் கலர். எனக்கு ஒயிட் கலர் ரொம்பவுமே பிடிக்கும்ன்றதால நான் ஒயிட் கலரையே சூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ நாங்கள் இதை அன்பாக்சிங் பண்ணி பார்த்துடலாம். நான் இந்த OTG ஓவன் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்குரிய ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மைக்ரோவேவோடு நாங்கள் ஒப்பிட்டு பார்க்கும்போது நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து இந்த OTG ஓவனில் எங்களுக்கு கிடைக்கும். ஃபர்ஸ்ட் பெனிஃபிட் என்னென்னு பார்த்தோன்னா, இதோட ப்ரைஸ் வந்து மைக்ரோவேவ் காட்டிலும் ரொம்பவுமே குறைவானது. அது மட்டும் இல்லை, இதோட வெயிட் பார்த்தோன்னா ரொம்பவுமே லைட் வெயிட். எங்களுக்கு தேவையான இடத்துக்கு நாங்கள் இதை சேஞ்ச் பண்ணி வச்சுக்கொள்ள இயலும். தேர்ட் ஒன் என்னென்னு பார்த்தோன்னா, பவர் கன்சம்ஷன் வந்து OTG அவனுக்கு ரொம்பவுமே குறைவு. அதே நேரம் மைக்ரோவேவ் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் பவர் கன்சம்ஷன் வந்து ரொம்பவும் அதிகம். இதோட டோர் பார்த்திங்கன்னா கிளாஸ் டோர் தான். அது கூடவே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் ஹேண்டில் கொடுத்துருக்குறாங்க. அவனை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அதுக்கு இன்னும் கொஞ்சம் திங்ஸ் கொடுத்திருக்கிறாங்க. நாங்கள் இப்போ அது என்னன்னு பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹேண்டில் மாதிரி ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இதோட யூசேஜ் வந்து நாங்கள் அப்புறம் பார்க்கலாம். ஃபயர் ரேக் மாதிரியான ஒன்று கொடுத்திருக்கிறாங்க. இது நாங்கள் கிரில் ஏதாவது சரி செய்கிற மாதிரி இருந்தால் அதுக்கு எங்களுக்கு இது யூஸ் ஆகும். அது கூடவே ஒரு ட்ரே ஒன்று கொடுத்திருக்கிறாங்க. அடுத்தது என்ன கொடுத்திருக்கிறாங்கன்னு பார்த்தோம்னா, இது வந்து கிரில் சிக்கன் செய்கிறதுக்கான ஒரு ராட் உண்டு. இந்த ராடோட 2 சைட்லேயுமே வந்து முள்ளு மாதிரியான ஒரு செட்டப் கொடுத்திருக்கிறாங்க. இது வந்து அட்ஜஸ்டபிள் தான். இந்த முள்ளு மாதிரி இருக்கிற பார்ட்டோட ஃபங்க்ஷன் பார்த்திங்கன்னா, நாங்கள் கிரில் சிக்கன் செய்யும்போது சிக்கன் வந்து கிரில் ஆகினதுக்கு பிறகு கலந்து விழாமல் இருக்கிறதுக்காக வேண்டி நாங்கள் இதை சிக்கன் கிரில் பண்ணும்போது சிக்கனை டைட் பண்ணி குத்தி வச்சு கொள்ளையிலும். இந்த கிரில் சிக்கனுக்குரிய ரோடை நாங்கள் உள்ளுக்கு செட் பண்ணும்போது இதோட ஒரு சைடு வந்து அந்த ரோடை இன்சர்ட் பண்ணுற மாதிரியும் மற்ற சைட் நார்மலாக ஜாயிண்ட் ஆகிற மாதிரியுமான ஒரு செட்டப்பில் இருக்கும். ஓவன் ஹீட்டாக இருக்கும்போது நாங்கள் இதை வெறுமனே கையால் கொண்டு போயிட்டு வைக்க இயலாது. அதனால் நாங்கள் இந்த ஹேண்டிலை யூஸ் பண்ணி இப்படியான ஒரு செட்டப்பில் வந்து நாங்கள் ஜாயின் பண்ணிக்கொள்ள இயலும். அடுத்த டூல் என்னன்னு பார்த்தோம்னா, இதுவும் ஒரு டைப் ஹேண்டில் தான். இது என்னத்துக்காக யூஸ் பண்ணுவோம்னா, அவன் ஹீட்டாக இருக்கும்போது வயரக்க உள்ளுக்கு இன்சர்ட் பண்ணுறதுக்கோ அல்லது இழுத்து வெளியே எடுக்கிறதுக்காக வேண்டியோ நாங்கள் இதை யூஸ் பண்ணிக்கொள்ள இயலும். அது கூடவே இந்த அவனுக்குரிய மெனுவல் ஒன்று கொடுத்திருக்கிறாங்க. இதில் வந்து நாங்கள் இந்த அவனை எப்படி யூஸ் பண்ணணும்ன்றதுக்குரிய இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்திருக்கிறாங்க. இந்த அவனோட உள்பகுதியில் பார்த்திங்கன்னா ஹீட்டிங் எலிமெண்ட்டாக 4 காயில்ஸ் மாதிரி கொடுத்திருக்கிறாங்க. கீழே 2 கொடுத்திருக்கிறாங்க, அது மாதிரி மேலே 2 கொடுத்திருக்கிறாங்க. இந்த காயில் ஹீட் ஆகிறதன் மூலமாக தான் எங்களோட ஃபுட் வந்து குக் ஆகுது. அடுத்ததாக இங்கே இருக்கிற நொப்ஸோட ஃபங்க்ஷன்ஸ் பற்றி பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஒன் என்னென்னு பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர். இதை வந்து டெம்பரேச்சர் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்குரிய நோப். இது வந்து 100லேருந்து 250 வரைக்கும் இருக்குது. அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன்ஸுக்குரிய நோப்.
டோட்டலாக 5 ஃபங்க்ஷன்ஸ் கொடுத்திருக்கிறாங்க. லாஸ்ட் ஒன் என்னென்னு பார்த்தீங்கன்னா டைமர். இது எங்களோட ஒவ்வொரு ஃபங்க்ஷன்ஸுக்கும் ஏற்ற மாதிரி இந்த டைமிங் வந்து சேஞ்ச் ஆகும். இந்த டைமர் பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஷட் ஆஃப் ஆகக்கூடியது. அது கூடவே எங்களோட ஃபுட் குக் ஆகினதுக்கு பிறகு ஒரு சிக்னல் பெல் சவுண்ட் ஒன்று எங்களுக்கு கேட்கும். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா பவர் ஆன் லைட். இது பவர் சப்ளை ஆகுதா இல்லையான்றதை காட்டக்கூடிய இண்டிகேட்டர். ஓகே, இப்போ நாங்கள் வாங்கின ஓவன் பற்றின ஃபுல் ரிவ்யூ ஒன்று பார்த்தாச்சு. இனி நாங்கள் கிரில் ஃபிஷ் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்த்துடலாம். கிரில் ஃபிஷ் செய்கிறதுக்காக நான் இன்றைக்கி டூனா ஃபிஷ் தான் வாங்கியிருக்கிறேன். இது எங்கள் ஊர் சைடில் சூறை மீனுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை நாங்கள் ஃபஸ்ட்டுக்கு க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். ஃபிஷ்ஷை க்ளீன் பண்ணி எடுத்த பிறகு நாங்கள் இதில் சின்ன சின்ன கட்ஸ் மாதிரி போட்டுக்கொள்ளுவோம். அப்போ தான் நாங்கள் சேர்க்குற மசாலா ஃபிஷ் டே உள் பகுதியிலையும் வந்து நல்லா இன்சர்ட் ஆகி எங்களுக்கு சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு கிரில் ஃபிஷ் கிடைக்கும். நான் இன்றைக்கி கிரில் பண்ணுறதுக்காக வேண்டி ஒரு 3 ஃபிஷ் எடுத்துருக்கிறேன். இப்போ நாங்கள் இதுக்கான மசாலாவை ரெடி பண்ணி கொள்ளுவோம். இதுக்காக ஒரு பவுல் ஒன்று எடுத்துகிட்டு அதிலுக்கு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் மாதிரி எண்ணெய் சேர்த்துக்கொள்ளுங்க. அது கூட ஒரு 3 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கொள்ளுங்க. அடுத்ததாக ஒரு 1.5 டீஸ்பூன் மிளகுத்தூள், அது கூட ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கொள்ளுங்க. அப்புறமா ஒரு 3 டீஸ்பூன் மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கொள்ளுங்க. அது கூட ஒரு லெமனோட ஃபுல் சாறையுமே ஸ்க்யூஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்து மறுபடியும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது எங்களோட கிரில் ஃபிஷ்ஷுக்குரிய மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதை நாங்கள் எடுத்து வச்சிக்கிற ஃபிஷ்ஷுக்கு மேலே நல்லாவே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த ஒவ்வொரு கட்சுல்லுக்குமே வந்து நல்லா மசாலா படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. நாங்கள் சேர்த்திக்கிற இந்த மசாலா ஃபிஷ்ஷோடு செட் ஆகிறதுக்காக வேண்டி ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சு விடுங்க. எங்களோட அவனை ஒரு 10 மினிட்ஸ் நாங்கள் ப்ரீ ஹீட் பண்ணணும். 200 டிகிரி செல்சியஸில் பேக்கிங் மோடில் ஒரு 10 மினிட்ஸ் நாங்கள் ப்ரீ ஹீட் பண்ணிக்கொள்வோம். நான் இன்றைக்கி ட்ரேயை யூஸ் பண்ணி தான் க்ரில் பண்ண போகிறேன். ட்ரேயில் வந்து அலுமினியம் ஃபாயிலை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அது மேலே ஆயில் கொஞ்சமாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறேன். ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணி ட்ரேயை ரெடி பண்ணின பிறகு இப்போ எங்களோட ஃபிஷ் எல்லாத்தையுமே நாங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கொள்வோம். பேலன்ஸ் இருக்கிற மசாலாவை நான் இப்போ ஃபிஷ்ஷுக்கு மேலே தடவி விட்டுக்கிறேன். இப்போது ஃபிஷ்ஷுக்கு மேலே கொஞ்சமாக ஆயில் தடவி விட்டுக்க வேணும். டென் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் ஆகின அவனுக்கும் நாங்கள் அந்த ட்ரேயை ப்ளேஸ் பண்ணிக்கொள்வோம். டெம்பரேச்சர் வந்து சேம் தாங்க, அது 200 டிகிரி செல்சியஸ் தான். பேக்கிங் மோடில் ஒரு 30 மினிட்ஸ் வரைக்கும் நாங்கள் இதை பேக்காக விட்டுருவோம்.
30 மினிட்ஸுக்கு அப்புறமா ஃபிஷ் எல்லாம் நல்லாவே பேக் ஆகிடுச்சுது. நாங்கள் இப்போ ஃபிஷ்ஷை க்ரில் பண்ண வேண்டிய டைம். இப்போது டெம்பரேச்சர் வந்து 200 டிகிரி செல்சியஸ் தான். பட் ஃபங்க்ஷன் மூட் மட்டும் பேக்கிங்லேருந்து க்ரில்லுக்கு சேஞ்ச் பண்ணிக்கொள்ளுங்கள். 10 மினிட்ஸ் க்ரில் ஆக விட்டால் போதும். 10 மினிட்ஸ் கழித்து நாங்கள் இப்போ ஃபிஷ்ஷை வெளியே எடுத்துருவோம். இப்போது ஃபிஷ் வந்து ஒரு சைட் க்ரில் ஆகிடுச்சு. இப்போது க்ரில் ஆகாத பக்கம் மேலே வர மாதிரி நாங்கள் ஃபிஷ்ஷை பிரட்டி வச்சு கொள்ளுவோம். மற்ற சைடை பிரட்டி வச்ச பிறகு நாங்கள் இப்போ மறுபடியும் க்ரில் ஆகிறதுக்காக வேண்டி இந்த ட்ரேயை அவங்களுக்கு செட் பண்ணிக்கொள்வோம். ஃபங்க்ஷன் மூட் எல்லாமே சேம் தாங்க. டைமை மட்டும் ஒரு 10 மினிட்ஸ் வச்சுக்கிட்டோம்னா போதும். இப்போது 2 சைடுமே நல்லா க்ரில் ஆகிடுச்சு. நாங்கள் இதை ஒரு பிளேட்டுக்கு சேஞ்ச் பண்ணிக்கொள்ளுவோம். நான் இன்றைக்கி இந்த க்ரில் ஃபிஷ்ஷை ஆனியன் அது கூடவே லெமன் சேர்த்து கார்னிஷ் பண்ணியிருக்கிறேன். உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கார்னிஷ் பண்ணிக்கொள்ளே இயலும். பிகினர்ஸ் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்குமென்னு நான் நினைக்கிறேன். நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. என்னோட சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நியூ அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனே வந்து சேரும். என்னோட வீடியோ இவ்வளவு நேரமும் ரொம்பவும் பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்பவும் நன்றி. இது மாதிரியான இன்னொரு ரெசிபி வீடியோட உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.